ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது தர்ஷிகா லைஃப் ஸ்டைல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு முழுசாக வந்து சேரும். வாங்க கான்செப்ட்டுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா, ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். என்ன டிஷ்னால், உங்களுக்கு நிறையா இருமல் பிரச்சனை இருக்கா, அந்த இருமலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணுமா? அப்போ இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நாலே நாலு பொருளை வச்சு ஈஸியாக 5 நிமிஷத்தில் ஒரு டிஷ் பண்ணிடலாம். அது டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு பிடிச்சதாகவும் இருக்கும், இருமலை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரவும் ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், நான் சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயமானாலும் சரி, பெரிய வெங்காயம்னாலும் சரி, பல்லாரியானாலும் சரி, நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், நான் ஒரு பிளேட்டை எடுத்துக்கிறேன். பிளேட்டை எடுத்து நான் வாங்கி வச்ச பொரியலை, அந்த பொரியலையே நான் சேர்த்துக்கிறேன். இந்த பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் பொரியலை சேர்த்துக்கிட்டேன். பக்கத்தில் வெங்காயத்தையும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ உப்பும் கொஞ்சம் பெப்பரும் சேர்ந்து லைட்டாக கலர் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெப்பரும் சேர்ந்து நான் அம்மியில் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், பெப்பர், உப்பு, சின்ன வெங்காயம், பொரியலை இருமலை உடனடியாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான டிஷ். இந்த 4 டிஷ் உங்கள் வீட்டில் இருக்கிறதே போதும். இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, சிம்பிள். அடுப்பு எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நறுக்கி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டோம். நறுக்கி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்த பின் கொஞ்சோன்னு பெப்பர், நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பெப்பர் நீங்கள் போட்டுக்கோங்க. உரப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அதாவது அந்த பெப்பர் காரத்தை பொறுத்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். நான் அரைச்ச பெப்பர் எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு, எனக்கு தேவையான உப்பு இவ்வளோ நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான உப்பு தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையை வச்சு லைட்டாக கையோ கரண்டியோ வச்சு கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் கையில் கிண்டிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து அது கலக்கணும், மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இப்படி நல்லா சேர்ந்து கலக்கணும். நான் போட்ட பொரியலில் வெங்காயம், பெப்பர், நமக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுக்கு சின்ன வெங்காயம் தேவைன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் வேணும்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், திகட்டாது. இன்றைக்கி நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் டெய்லி இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. பாருங்கள், செம்ம டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக இருக்கா, அழகாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இதை கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருமல்ன்றதே வராது. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.